எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹலோ அண்ட் இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் த ஃபாரஸ்ட் கேம் ப்ளே பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து எங்களோட மோகன் ப்ரோ இருக்கார். ஸோ அவரோட சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கி விளையாட போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கேவுக்குள்ளே போகிறோம் செயின் ஷோ இருக்கிறதுக்காக. ப்ரோ போகலாமா? ஒரே நிமிஷம் அந்த ட்ராப்பை மட்டும் முடிச்சிடலாம். ஓகே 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 ஓகே. ஸ்டாமினா தான் அடிக்கடி குறையுது. ஓகேங்க. அப்பா கஷ்டப்பட்டு ஒரு லிசார்டை கொண்டு ப்ரோ. லிசார்ட் ஸ்கின் எடுத்து ஆமர் போட்டுக்கலாம் ப்ரோ. அதை எடுத்துக்கோங்க. அந்த இங்கே ஒன்று இருக்கு. இங்கே ஒன்று என்கிட்ட ஒன்று சிக்கிருக்கு. இந்த நாருக்கு இடத்துல ஒன்று இருக்கு போது எடுத்துக்கோங்க. ஓகே ப்ரோ போகலாமா? ஓகே, ஹெல்த் கொஞ்சம் கம்மியா இருக்குது. இன்னொரு தடவை ஏதாவது சாப்பிடலாமா? எனக்கு எதுவுமே சாப்பிடவே இல்லை ப்ரோ, தீஞ்சு போச்சு. சூப்பர். லிசார்ட் போட்டேன் ப்ரோ. வந்தா இருக்கு. உங்ககிட்ட இருக்கா ப்ரோ? இல்லை நான் போடுவா? இல்லை ஆட் இருக்கு நான் போட்டுருக்கேன். ஏன்னா அது காய வச்சா அப்புறம் வந்து குக் பண்ண தேவை ப்ரோ. அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகே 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 ப்ரோ. ஐயோ இதுதான் ப்ரோ போட்டிருந்தேன். நான் ஒன்று போட்டிருந்தேன். ஒன்று இருக்கு, அதை ட்ரை. குக் பண்ண மீட் நம்ம எடுத்து இன்வென்டரியில வைக்க முடியாதா? வைக்க முடியாது ப்ரோ. இவ்வளோ நேரம் ஆகுது. வாட்டர் ஸ்கின் ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். வாட்டர் இது ரொம்ப நேரம் ஆகுது. ஓகே போலாம். இதுவே இங்கே ஒரு இது ஒன்று இருக்கு ப்ரோ. சின்ன என்னது? தண்ணி. இப்போ ஸ்டோரி மோடுக்கு போகணும்னா இப்போ நம்ம எங்கே போகணும்? ஸ்டோரி மோடுக்கு ப்ரோ ஒரு கீ கார்டு ஒன்று இருக்கு ப்ரோ. அந்த கீ கார்டு எடுத்துட்டு சிங்க் ஹால் தெரியுமா? தெரியாது. சிங்க் ஹால்னு நடுவில் ஒரு பெரிய ஒரு வட்டம் இருக்கு ப்ரோ. அந்த இங்க பாருங்க நிறைய ஸ்கல் இருக்குது, போன் இல்ல. ஆமா ப்ரோ, அதுதான் எடுத்துக்கிட்டேன். போன் இருக்காது ப்ரோ. போன் வந்து அவங்கள அது யாரையாவது நம்ம இருக்கணும். ஐயோ மஷின் செட் இது இருக்கும் ப்ரோ. க்ளோத் இருக்கும். க்ளோத் இருக்கு. இந்த இதுல தான் ப்ரோ போகணும். இந்த சைடு ஆமா இருக்கும். ஆமா இல்ல ப்ரோ, ஆமா வந்து பீச்சுக்கு போகணும். செயின்ஸோ எடுத்துட்டு வராது கஷ்டம் ப்ரோ. இங்க ஒரு சேவ் பண்ணிருக்கோம். அங்க மேல அந்த கிளைம்பிங் ஆக்ஸ் இருந்தா தான் ஏற முடியும், இல்லாட்டி சுத்தி தான் வரணும். ஆனா செயின்ஸோ எடுத்துட்டா ஈஸி ப்ரோ. இங்க கட்டிங்க. உங்ககிட்ட ஸ்டிக்ஸ் இருக்கா ப்ரோ? ஸ்டிக்ஸ் போட்டேன். பத்தாது தானே. ஓகே ப்ரோ. சேவ் நீங்க தான் பண்ணுமா? ஓகே பண்ணிட்டீங்களா? ஓகே ப்ரோ போலாம். ஓகே. இது இங்க ஏதோ ஒரு நோட்ஸ் கிடைச்சிருக்கு. நோட்ஸ் ப்ரோ. இந்த நோ பிக்சர் மாதிரி இருக்கு. ஐயோ ஸ்டிக் இருக்கா ப்ரோ உங்ககிட்ட? உங்ககிட்ட இல்லையா? இல்ல ப்ரோ, கொடுக்க முடியாது. இப்போ இது எப்படி கீழே போடுறது? அந்த பிளேட் ஒன்று இருக்கு ப்ரோ, அதில் வச்சு ஸ்டிக்கையும் வச்சு கம்பைன் பண்ணுங்க. ஓகே. இல்லையே ப்ரோ, வர மாட்டேங்குது. கம்பைன் பண்ண முடியலையே. அப்போ ஸ்டிக் கொடுக்கல அது ப்ரோ. போம் ப்ரோ. ஸ்டிக் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டிக்கையும் ப்ரோ, ஸ்டிக்கையும் க்ளோத்தையும் கம்பைன் பண்ணீங்கன்னா அது வந்து அந்த டார்ச் வருமா? டார்ச் மாதிரி ஃபயர் பண்ணிக்கலாம். எத்தனை க்ளோத் வேணும்? ஒரு க்ளோத் போதும் ப்ரோ. ஓகே. ஓகே போலாம்.
அந்த அவங்க கத்துற சத்தம் தான் ப்ரோ பயங்கரமா இருக்கும். அடிக்க வர்றது கூட பிரச்சனை இல்லை, கத்துறது ரொம்ப பயங்கரமா இருக்கும். இங்க அந்த ட்ரைப் இருப்பாங்களா இல்ல? ஓ இருப்பாங்க ப்ரோ இருப்பாங்க. இந்த இது அடிங்க ப்ரோ, காசு இருக்கும். இந்த வச்சு இருக்கு, இதை காசு இருக்கும் ப்ரோ. வாட்ச் இருக்கு. ஓ கீழே இது ஒன்று இருக்கு ப்ரோ, எடுத்துக்கோங்க. டாய். அதை வச்சு என்ன பண்றது? டாய் வந்து அதை வச்சு இன்னும் பண்ண முடியும் ப்ரோ. கலெக்ட் பண்ணணும், கடைசியாக கலெக்ட் பண்ணி ஃபுல்லாக அசெம்பிள் பண்ணணும். அது ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கு. ஓகே ப்ரோ அவ்வளோதான், போகலாம். இங்கே தான் இருக்கும், செயின்ஸா முன்னுக்கு தான் இருக்கு, ஆனால் வர்றது தான் ப்ரோ பிரச்சனை. அது அடிக்கடி இதாகிடும் ப்ரோ, கொஞ்ச நேரம் தான் வச்சுக்க முடியும். இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ப்ரோ, இது பாய முடியாது. செயின்ஸ் வந்தால் ஈஸி ப்ரோ, வீடெல்லாம் குயிக்காக கட்டிடலாம். அப்போ பெரிய வீடு ஒன்று, கஸ்டம் வீடு ஒன்று பில்ட் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை வந்து இறங்க ப்ரோ, அப்போ ஃபாஸ்ட்டாக இறங்கிடலாம். மவுஸ் பிரச்சனை ப்ரோ. ஓகே இந்த இருக்கு ப்ரோ செயின்ஸா. இங்கே போ, இந்த பக்கம் பண்ணிக்க, உங்களுக்கு இருக்குமே. என்கிட்ட இருக்கு. ஓ கால் இல்லையே. இல்லையா ப்ரோ, உங்களுக்கு பசினா சாப்பிடுங்க ப்ரோ, எனக்கு ஃபுல்லாக இருக்கு. இருக்கு கால் இருக்கு ஆக்சுவலி. சரி இருக்கு. வாட்ச் ஒன்று இருக்கு ப்ரோ, உங்களுக்கு தேவையான எடுத்துக்கலாம். இந்த தொங்கி இங்க ஒரு கை இருக்கு, காசு இருக்கு. கட்டானா எங்க இருக்குன்னு தெரியுங்களா? கட்டானா தெரியும் ப்ரோ, எங்கே இருக்கு அந்த தமிழ் கேமிங் இருப்பாங்க இடம் ப்ரோ, அது கொஞ்சம் கீழே ஒரு கேவ் இருக்கு, அது போன கண்டுபிடிச்சிடலாம். கட்டானா எடுத்துட்டா ஈஸி ப்ரோ கொல்றதுக்கு, 2 அடி கொஞ்சம். பட் ஆனா லாக்ஸ் வெட்டுறதுலாம் அவ்வளோ ஃபாஸ்டா இருக்காது கட்டானா வச்சு. லாக்ஸ் வெட்டலாம் ப்ரோ. இதுக்கு வந்து ஃபியூல் வேணுமா? எதுக்கு ப்ரோ? இந்த பாட்டில் இருக்கு ப்ரோ. இல்ல இந்த சாக்கு. ஓ ப்ரோ ஓகே போலாமா? போலாம் ப்ரோ. அப்படியே கிளைம்பிங். இந்த பாக்ஸ் குள்ளார ஏதாவது இருக்குமா? அதுல கொண்டு வந்து ப்ரோ, எம்டி பாக்ஸ். ஓகே லெட்ஸ் கோ. ஓகே இருக்காங்க ப்ரோ, இருக்காங்க. பட் க்ளோத் இருக்கு, நான் போயிட்டு அடிக்கிறேன். நீங்க எனக்கு லைட் மட்டும் கொடுங்க ப்ரோ, நான் அடிக்கிறேன். ஏய் ஓகே ப்ரோ டவுன், பட் ஹெல்த் எல்லாம் டவுன். ஓ அடிக்கிறாங்களா ப்ரோ? ஐயோ ஹெல்த் டவுன் ப்ரோ. ஐயோ பின்னாடி மெடிசின் இருக்கு. ஓ ப்ரோ மெடிசின் கிடையாது. சரியான ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்சவன் நாட்டாங்க. எனக்கு அடிச்சு விட்டீங்க ப்ரோ. ஓகே ப்ரோ உங்களோட ஹெல்த் இருக்கா? அந்த போஸ் அதுவா இல்ல? இல்ல ப்ரோ, மெடிசின் பேக் பக்கத்துல இருக்கும் ப்ரோ. இருக்கு வேணுமா? ஓகே எங்க ப்ரோ, அது பேபிஸ் கொண்டுறோம் ப்ரோ, ரொம்ப டேஞ்சர். ஓ மை காட். ஓ என்ன அட்டாக் பண்றாங்க? ஐயோ இல்ல ப்ரோ இப்போ சரி, அதை கம்பைன் பண்ணுங்க ப்ரோ. ஒரு நிமிஷம். ஓ இன்னொருத்தர் ப்ரோ, ஐயோ டவுனா போறேன். ஐயோ இவன் இதுக்கு நான் தூக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ அடிங்க ப்ரோ, அடிங்க. ஓகே ப்ரோ டன். ஸ்டிக் நீங்க எடுத்துக்கணும், என்ன கரெக்ட் பண்றதா. ஓகே ப்ரோ.
ப்ரோ உங்களுக்கும் ஹெல்த் டவுனா ப்ரோ? ஹெல்த் ஒன் போட்டுக்கோங்க ப்ரோ, ரொம்ப அடியாக இருக்கு. அவ்வளோதான். அது போட்டும் கம்மியாக தான் இருக்கு எனக்கு. அப்படி வேற என்ன காயின்ஸ்? அந்த ஹோல்டு காயின் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? எது ப்ரோ? ஹோல் காயினும் அதுக்கு தான் ப்ரோ. ஓ ப்ரோ பேபி இருக்கு, அதை கொண்டுருங்க, இல்லாட்டி பிரச்சனை, சவுண்டு கேட்குது. என்னது ப்ரோ கால்கிட்டே இருக்கு பேபி. இது ரொம்ப குரூவலா இருக்கே. ஓ ப்ரோ பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இல்ல பேபியே கூட கொல்லணுமா? அது வைக்காம இருந்திருக்கான் ப்ரோ, உண்மைக்கும் அது எனக்கு ஆ. தான். இப்போ அந்த பாட்டிலெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த போனை எடுத்து ஸ்பியரை அப்கிரேட் பண்ணிக்கிறப்போ அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வெளியே போகிறது தான் பெரிய பிரச்சனை. ஹெல்த் இது ப்ரோ உங்கள்கிட்ட முடிஞ்சா ப்ரோ அது ஹெல்த்? அது முடிஞ்சிச்சு. அந்த பாட்டில் வச்சு நம்ம அது குடிச்சாவே நமக்கு ஹெல்த் இன்க்ரீஸ் ஆகுமே. எது ப்ரோ? அந்த பாட்டில் ஒன்று இருக்குமே, என்னது போஸா பூஸா? இல்லை ப்ரோ அது இல்லை, அதை ட்ரிங்க் பண்ண இல்லை ப்ரோ. அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது ப்ரோ. அது உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு? அது இருக்கு ப்ரோ, அதெல்லாம் இதாக்கிறேன் ப்ரோ, குடிச்சிடாதீங்க. ஏன் ப்ரோ பொம்மைலாம் செய்ய தேவை. இந்த இதை எடுத்துக்கோங்க ப்ரோ, பான்ஸ். ஓகே. இப்போ ஸ்பியரை அப்கிரேட் பண்ணிக்கணும். அதுக்கு என்னது? 2 க்ளோத்தும் 3 போன் நினைக்கிறேன். ஒரு ஸ்டிக்கு, 2 க்ளோத், ஸ்பியர், 3 போனுங்களா? 3 போன்ஸ். போன் இல்லையே. இல்லையா? 2 க்ளோத், 3 போன், அப்புறம் ஸ்பியர். ஸ்பியர் ஒன்று நம்ம செஞ்சுட்டு தான் நம்ம இது பண்ண முடியுமா? 2 ஸ்டிக்ஸ். ஓகே, 2 ஸ்டிக்கு, 2 க்ளோத், எத்தனை போன்? 3. ஸோ ஃபஸ்ட்டு இது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்பியருக்கு என்னன்னா 2 ஸ்டிக்கா? ஸ்டிக் 3 போன். ஓகே. அப்புறம் திரும்ப அப்கிரேட் பண்ணுங்க ப்ரோ. ஸ்பியரை போட்டு அந்த பாட்டில் ஒன்று போட்டு 2 க்ளோத்துன்னு. எங்க பவர் கட் ஆயிடுச்சு. பிசி டவுனா? பவர் கட் ஆயிடுச்சு. சுச்சோ. இப்போ எந்த இடத்துல இருந்து வரும் நம்ம அந்த இதுக்கு? இப்போ உங்களால சேவ் பண்ண முடியுமா? சேவ் பண்ணுறது தான் ப்ரோ பார்த்துக்கிறீங்க. உங்களோட ஸ்டிக்ஸ் ஐயோ உங்கள்கிட்ட இல்லையா? அப்படின்னா நான் வெளியே தான் ப்ரோ போகணும். சூப்பர். சரி ப்ரோ நீங்கள் கொஞ்சம் அப்படியே இருங்க, நான் எப்படி சரி வெளியே போக ட்ரை பண்ணுறேன். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ இதோட வந்து வீடியோ முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சா நம்ம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போகிறோம். வீடியோ எப்படி வந்து கீழே கவுண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்த ஷேர் பண்ணுங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோ பார்த்துருக்கேன். NST vlog. பீஸ் ப்ரோ.